இந்த பால்வீதி கூட்டங்கள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் இவைகள் எதுவுமே தோன்றாத அந்த காலம் இத்தனை மில்லியன் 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 கணக்கான வருடங்கள் என்று காமின்ஸில் கூட குத்து மதிப்பாகத்தான் குறிக்கப்பட்டுள்ளதாம். அப்போது 100 கோடி மில்லியன்களுக்கு மேல் ஒளி ஆண்டுகளுக்கு ஒரு கியா மட்டுமே அண்டாக்கள் கூட பிறக்கவில்லையாம். அப்போது அந்த நட்சத்திரங்களை சுற்றி 3 கோள்கள் மட்டுமே, அந்த 3 கோள்களிலும் அந்த அதுகள் கூட்டமாய் வாழ்ந்து வந்தன. அந்த 150 அடி உயரமுள்ள அந்த ஜந்துக்களுக்கு பேசும் சக்தியும் உண்டு. அந்த ஜந்துக்களுக்குள் அளவுக்கு அதிகமான மின்சக்தி உண்டாம். உதாரணமாய், இப்போது ஜந்து பூமியில் ஒரே ஒரு காலை வைத்தாலே பூமி மொத்தமும் கருகிவிடும். இவர்களின் விஞ்ஞான வளர்ச்சியும் தேவையும் அதிகரிக்க வான்வீதியில் சுற்றும் தூசிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து கடா முடா என்று உருட்டி அதற்கு ஊதி ஊதி மின்சாரம் ஏற்றி கியாவின் சுற்றுப்பாதையில் உருட்டிவிட உருளும் முரண்டை தன்னிடம் உள்ள மின்சக்தியின் மூலம் எல்லாம் கவர்ந்து கொண்டே வந்து உருமாறி ஒரு நாள் பூமி அளவில் பெருத்துவிடும். ஜந்துக்கள் எப்போது போதும் என்று முடிவெடுக்கிறார்களோ அப்போது கியாவிற்கு கட்டளையிட கியா ஈர்ப்பு சக்தியை குறைத்து ஒரு எல்லை வகுத்துவிடும். பின் ஜந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து புது மாலை சுற்றி மாலில் மூச்சை காற்றை விட தாங்க முடியாத மால் அலைக்கழியும். 18 வருடங்கள் மூச்சு விட்டு மாலை ஒரு வழி செய்ய அதில் நிரந்தரமாய் மின்சக்தியும் நெருப்பு சக்தியும் மாலுக்குள் ஊடுருவி ஜந்துக்களே நினைத்தாலும் அழிக்க முடியாதபடி மாலுக்குள் கலந்து விடுகிறது. பின் ஜந்துக்களின் இட நெருக்கடி குறைக்கப்படுகிறது. பின் மால்கள் பெருகும். இப்போது பெரிய ஜந்துக்கள் 50,000 வருடங்கள் தான் வாழும். அதீத நெருக்கடி காரணமாக இளைய சமுதாய ஜந்துக்கள் ஒன்று கூடி 30,000 வருடங்கள் வாழ்ந்த ஜந்துக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி ராட்சச குழி வெட்டி ஜந்துக்களை புதைத்துவிடும். மயக்க நிலையில் வைத்தே புதைக்க முடியுமா? அப்படி ஒரு 1000 ஜந்துக்களை ஒரு மாலுக்குள் புதைக்க ஜந்துக்கள் எதிர்பாரா வண்ணம் தாங்க முடியாத மால் அக்னியை கக்க ஆரம்பிக்கின்றன. பயந்து போன ஜந்துக்கள் அலறை கொண்டு வேறு மாலுக்கு ஓடும். ஜந்துக்கள் புதைக்கப்பட்ட அந்த மாலோ உழன்று உழன்று தனித்து பிரிந்து எங்கோ சென்று நின்று ஒளி வீச ஆரம்பிக்கிறது. பொது சூரியனாய்.